Assistant Professor, Geological Area of Education. A warm greeting from the congratulations to Anita Khan, present here. The words are most potent that are frequently referenced to a unique woman or greeting. Okay. And then, on behalf of GRC College of Education, Sirithani, I proudly welcome you all for this webinar, National Education Day. The purpose of celebrating National Education Day is to strengthen India's educational institution and to keep raising the quality of education to grand height. It is also occasion to remember Maulana Abul Kalam Azad's contributions in laying the foundations of the education system and is working forming our independent India. Now, a man with great vision and mission, an icon for hard work. He is our chief guest, honorable chief guest, Dr. M. Panniserelvam, MSc, MR, MPhil, PhD education and PhD by a botany also. The principals of Sindhil College of Education, Virudhachalam, Kadalur district, who has crossed the boundaries of excellence with his great spirit towards the profession. I welcome you, sir. Thanks, I welcome you, sir. Thank you, ma'am. I warmly and respectfully welcome our Honorable Principal Dr. Radhika Vidyasagar Madam, GRC College of Education, who has been the pillar behind this event. I welcome you, madam. I feel happy to welcome Mr. Sudhakar, sir, Vice Principal, GRC College of Education, who has been the backbone of this program. I welcome you, sir. Okay. And then, I extend my welcome to all faculties of GRC College of Education and students which are all the presented here in webinar to have a radiance to webinar. So once again, I welcome you all. Now, felicitated address by Dr. Radhika Vidyasagar Madam, Principal of GRC College of Education. I invite the madam to speech. A very good morning to one and all present in this Google platform on this National Education Day. My humble pronouns to the chief guest who is in our platform today, who has readily accepted for being the guest and to deliver a speech on this National Education Day. First of all, I apologize for the interruption which has occurred due to some network issues. I wish everyone a happy National Educational Day. According to philosophers, education is a companion which no misfortune can deprive, no crime destroy, no enemy elevate, no disposition enslave, and at home it is a friend, abroad it is an introducer, in solitude a solace, in society an ornament, and without it, what is man? A splendid slave for reasoning savage. Education supplies a wide range of sophisticated and talented manpower needed for the nation. In a democracy, the main purpose of education is to provide an opportunity to develop one's potential to the fullest. Such education is provided by the teaching community. So, being teachers and to be teachers, let us think about the role of education for bringing peace and sustainable development on this world, on this National Education Day, which was adopted by United Nations. The theme of the International Education Day is, that is for the year 2021, is Recover and Revitalize Education for the COVID-19 Generation.
When you come to the National Education Day, that is today, National Education Day is an annual observance in India to commemorate the birth anniversary of Maulana Abdul Kalam Azad, the first education minister of independent India. This was organized by the Ministry of Human Resource Development, that is MHRD, decided to celebrate November 11th as National Education Day annually. This day is also seen as an occasion to remember Azad's contribution in laying the foundations of the education system in an independent India and evaluating and improving the country's current performance in the field. All educational institutions in the country mark this day with seminars, symposia, essay writing, elocution, competition, workshops, and rallies with banners, placards, and slogans on the importance of literacy and the nation's commitment to all the aspects of education. In our GRT College of Education, due to the unexpected weather forecast, we plan to have a webinar. Our chief guest was really magnanimous enough to accept the invitation in this short span of time and to be the research person for the National Education Day 2020-21. It is my pleasure to welcome you, sir, to our Google platform, and for being the resource person, I would be really thankful to you. So, without further ado, I shall leave way for the guest, and we are eagerly waiting for your words, sir. Please welcome to our platform, sir. Thank you. Thank you, madam. Thank you for your golden words, madam. Thank you. Now, introducing our chief guest, Mr. Sudhakar sir, Vice Chief of Jyoti College of Education. I invite Mr. Sudhakar sir to introduce her, our chief guest today. Thank you. Thank you, madam. Good morning, everyone. On behalf of Jyoti College of Education, it is a great pleasure and opportunity for me to introduce the Chief Guest Dr. M. Paneerselvam, Principal, Central College of Education, Brihaselam Talalur Estate, who is going to talk to us about recover and revitalize education for the COVID-19 generation. We all are delighted to have such a suitable person with an humble and dynamic personality, high-yield thinker, treasure of knowledge, excellent leadership quality, such a good experienced person in the field of education. His ideology is always unique. His educational qualification is MSc, M.Med, M.Phil, PhD in education and PhD in botany. Presently, he is a regional coordinator of OARC, and he is a vice president of PACE, Principal Association of Colleges of Education India. His Excellence received 14 awards. He has published 36 research papers and attended 76 national and international conferences. He has published many books. He has participated in many TV programs like Niya Nayana. This pandemic period, continuously organized and conducted 100 webinars in this institution. Once again, I thank you so much for accepting for our invitation. And also I thank to our Principal Dr. Aditya Vaidya sir, madam, giving this wonderful opportunity to introduce today's resource person, Dr. M. Paneerselvam. Thank you so much. Thank you and all. Thank you, sir. Thank you for delivering the chief guest profile. Thank you, sir. Now I would like to call upon our chief guest, Dr. M. Paneerselvam, Principal, Central College of Education, Vrindachalam, Kadalur District, to deliver the valuable recover and revitalize education for the COVID-19 generation. So these are new valuable and relevant things. Who are your valuable and relevant things?
எடுதூக்கி பள்ளியில் இன்று பயிலும் மாணவன் நாடு காக்கும் தலைவனாய் நாளை விளங்க போகிறான். தித்திக்கும் தேன் தமிழே, திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற் வணக்கம். எதிர்காலம் பேய்க்குளத்தில் எதிர்நீச்சல் போட்டு நித்தம் நான் பேசிட எழுதிட பேதமை புரிந்திட அவையில் கூடியிருக்கின்ற அவையோருக்கு என்னுடைய முதற் வணக்கம். இந்த தேசிய கல்வி தினத்திலே இளைய வாயிலாக இணைந்திருக்கின்ற ஜிஆர்டி கல்விக் குழுமத்தினுடைய தாளாளர் செயலாளர் ஆகியோரை வணங்கி இந்த மிகச் சிறப்பான இந்த நிகழ்வை முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கின்ற ஜிஆர்டியினுடைய கல்வியியல் கல்லூரியினுடைய முதல்வர் முனைவர் ராதிகா வித்யாசாகர் அவர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்வர் அவர்கள் மிக சுறுசுறுப்பானவர். நான் ஏற்கனவே நம்முடைய தமிழ்நாடு ஆசிரியர் கல்வியியல் பல்கலைக்கழகத்திலே மதன்மோகியா மாணவியானுடைய ஆசிரியருக்கான அந்த பணி பயிற்சி பட்டறையில நான் அம்மையாரை சந்தித்திருக்கிறேன். மிக சுறுசுறுப்பாக இயங்கக்கூடியவர், அனைவரிடமும் நன்கு பேசக்கூடியவர். எங்களுக்கெல்லாம் இந்த நிகழ்வு முடிந்த பிறகு ஒரு ஜிங்கிலி ஜிங்கிலி என்ற ஒரு பயிற்சியை எங்களுக்கெல்லாம் வழங்கி எங்களுக்கெல்லாம் ஒரு சிரிப்படையோடு மிக ஒரு அருமையான ஒரு நிகழ்வை வழங்கியவர். மிகச்சிறந்த ஆளுமை இந்த கல்லூரியை வழிநடத்தி கொண்டிருப்பதை நான் மெத்த மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமை கொள்கிறேன். அதுபோல இந்த கல்லூரியிலே பேராசிரியர் பணிகளாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற என்னுடைய அன்பு நண்பர் சுதாகர் அவர்களுக்கும் அன்பு நண்பர் கருணா அவர்களுக்கும், இந்த இருவரும் என்னுடைய இரு கண்கள் போன்றவர்கள். மிகச்சிறந்த நட்பிற்கு இலக்கணமாகவும் நட்புக்கு ஒரு விதிவிலக்காகவும் விளங்கக்கூடியவர்கள் இருவரும். அதுபோல என்னுடைய அருமை சகோதரர் பேராசிரியர் வடிவேல் அவர்களுக்கும் அன்பு நண்பர் பச்சையப்பன் அவர்களுக்கும் மற்றும் இதர பேராசிரியர் பெருமக்களுக்கும், இக்கல்லூரியிலே பயின்று கொண்டிருக்கின்ற இளங்கலை மற்றும் முதுகலை கல்வியியல் மாணவர்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய இதயம் கலைந்த தேசிய கல்வி தின வாழ்த்துக்களோடு என்னுடைய வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தினத்திலே உங்களை எல்லாம் சந்திப்பது நான் மீண்டும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த தேசிய கல்வி தினம் பற்றியான ஒரு சிறு முன்னோட்டத்தை கடந்து நம்முடைய தலைப்புக்குள் நுழையலாம் என்று விரும்புகிறேன். நம்முடைய தேசிய கல்வி தினம் என்பது மௌனாலா அப்துல் கலாம் ஆசாத் அவர்களுடைய பிறந்த தினத்தை போற்றும் விதமாக நம்முடைய இந்திய அரசாங்கமானது இன்று இந்தியா முழுவதும் தேசிய கல்வி தினமாக கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய மௌனாலா அப்துல் கலாம் ஆசாத் அவருடைய வாழ்வியல் பின்னணியை நாம் உற்று நோக்குகிற பொழுது அவர் மெக்காவை சேர்ந்தவர். அவர் ஒரு பணக்கார பாரம்பரியத்திலே பிறந்திருந்தாலும் கூட பெங்காலி மொழி மீது அதீத ஈடுபாடு கொண்டு அதன் மீதினுடைய அந்த பத்திரிகை தாக்கத்தின் அடிப்படையிலே அந்த பெங்காலி மொழியினுடைய அந்த உள்வாங்குதலின் அடிப்படையிலே பல பத்திரிகைகளை எழுதுகிற அந்த வாய்ப்புகள் எல்லாம் கிடைத்து பிறகு அரசியல் தலைவர் கூட இணக்கமான ஒரு நட்புகள் ஏற்பட்டு பிறகு காங்கிரஸ் கட்சியிலே தன்னை இணைத்துக் கொண்டவர். நம்முடைய இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு கிட்டத்தட்ட 10.5 ஆண்டு காலம் 1947 August 15 இருந்து 1958 February 2 வரையும் தன்னுடைய இந்தியாவினுடைய முதல் கல்வி அமைச்சராக பொறுப்பேற்ற பெருமை நம்முடைய அப்துல் கலாம் ஆசாத் அவர்களை சேரும். மிகப்பெரிய ஒரு கல்வியியல் சிந்தனையோடு இந்தியாவினுடைய கல்வி தன்மையை புரட்டிப்பட வேண்டும், மாற்றி அமைக்க வேண்டும் என்கின்ற அறிவார்ந்த சிந்தனையின் அடிப்படையிலே இவர் பல்விதமான கல்வியியல் செயல்பாடுகளையும் கல்வியியல் கட்டமைப்புகளையும் கல்வியினுடைய வடிவமைப்புகளையும் உருவாக்கினார் என்றால் அது மிகையாகாது. இன்றைய கல்வியினுடைய மிகப்பெரிய புரட்சிக்கு வித்திட்ட விதையாக இருந்தவர் நம்முடைய மௌனாலா அப்துல் கலாம் ஆசாத் அவர்கள். அவர்களுடைய காலகட்டத்திலே மிகச்சிறந்த விடயங்கள் எல்லாம் நம்ம பார்த்திருப்போம். பல்கலைக்கழகத்தினுடைய மானிய குழு யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் என்பது இவருடைய காலகட்டத்திலே துவங்கப்பட்டது. அதுபோல பள்ளி கல்வியை அதை தொடக்க கல்வியாகவும் இடைநிலை கல்வியை போன்ற கல்வி முறைகளை வகுத்தெடுத்தவர். அதுபோல தொழில்நுட்ப கல்வி முறைகளை உருவாக்கியவர். ஐஐடி என்று சொல்லக்கூடிய அந்த இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியை கராக்பூரிலே முதன் முதலில் ஆரம்பித்த அது வடிவமைத்த அது பெருமை நம்மளுடைய முதல் கல்வி அமைச்சரை சாரும். அதுபோல
சமிமா ஒரு யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்தினை உருவாக்கி அதற்கு தலைவராகவும் இருந்திருக்கிறார். சங்கீத அகாடமி, சங்கீத் நாட்டிய அகாடமி, லலித் கலா அகாடமி, பல அகாடமிகளை நிறுவிய அதை பெருமை நம்மளுடைய மௌலானா அப்துல் கலாம் ஆசாத் அவர்களை சாரும். மனிதனுடைய வாழ்க்கையில கல்வி என்பது மிகப்பெரிய ஒரு பங்கு வகிக்கிறது. நம்முடைய கோத்தாரி அவர்கள் அழகாக சொல்வார்கள், ஒரு நாட்டினுடைய தலைவிதி அந்த நாட்டினுடைய கல்வி கூடங்களிலே நிர்ணயிக்கப்படுகிறது என்று சொல்வார்கள். எந்த ஒரு நாடு கல்வியறிவு பெறுகிறதோ அந்த நாடு வளர்ச்சியினுடைய பாதையில் செல்லும் என்பது அனைவரும் ஏற்றுக்கொண்ட கருத்து. எந்த ஒரு நாட்டிற்கும் முதுகெலும்பு கல்வியாகத்தான் விளங்க முடியும். கல்வி என்பது மிகப்பெரிய ஒரு ஆயுதம். கல்வி என்கின்ற ஆயுதம் இந்த மிகப்பெரிய ஒரு வல்லமையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு களமாக இருக்கும். சுதந்திரத்திற்கு பிறகு நம்முடைய கல்வி முறைகள் எவ்வாறு இருக்கின்றன, கல்வியினுடைய அமைப்பு எவ்வாறு இருக்கின்றன, கல்வியுடைய தாக்கம் எவ்வாறு இருக்கின்றன என்று பார்க்கிற பொழுது, இந்த கல்வியை பட்டி தொட்டியெல்லாம் மூளை முடுக்குகள்லாம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்கு பல அறிஞர் பெருமக்களும் பழைய அரசியல் தலைவர்களும் இருந்திருக்கிறார்கள். அதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமாயின் காமராஜர் அவர்களை குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். இந்த கல்வி அனைத்து பகுதிகளிலும் பரவலாக்கப்பட வேண்டும், அனைத்து மக்களுக்கும் இந்த கல்வி கொண்டு சேர வேண்டும் என்ற முழு நோக்கிலே தன்னுடைய பணிகளை அதிகம் செய்தவர் காமராஜர் அவர்கள். 14 வயது வரைக்கும் இலவச கட்டாய கல்வி கொடுக்க வேண்டும், குறிப்பாக பெண் கல்வியை மேம்படுத்தப்பட வேண்டும் என்ற நோக்கெல்லாம் அடிப்படையில தான் இன்று நிறைய பெண்கள் படித்திருக்கிறார்கள், படித்து உயர் பதவியிலேயே உயர் பொறுப்பிலேயே இருக்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். கல்வி என்பது நம்முடைய வாழ்வினுடைய மிகப்பெரிய ஒரு அங்கமாகவும் மிகப்பெரிய ஒரு கூறுகளாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. எண்ணும் எழுத்தும் கண்ணனதரும் என்று சொல்வார்கள். நம்முடைய கல்விக்கு ஒரு அடிப்படை ஆதாரமாக எண்ணும் எழுத்தும் இதை வைத்துத்தான் நம்முடைய கற்பித்தல் முறையை இயங்குகிறது, கற்பித்தனுடைய தன்மையை உலா வருகிறது. கல்வி என்பது ஏதோ ஒரு பட்டங்களை பெற்று தன்னுடைய பேருக்கு பின்னால் அலங்கரிக்கக்கூடிய ஒரு அலங்கார பொருளாக இல்லாமல், கல்வி என்பது ஒரு மனிதன் தன்னை உணர்ந்து கொண்டு தன்னை சுற்றி இருக்கக்கூடிய சூழலையும் சமூக விழுமங்களையும் உள்வாங்கிக் கொண்டு அதற்கு ஏற்றாற்போல தன் மனிதன் வாழ கற்றுக்கொள்ள நெறிப்படுத்துகிற முறிப்படுத்துகிற ஒரு அமைப்பாகத்தான் கல்வியை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். கல்வி ஒரு மனிதனுடைய தனித்தன்மையும் ஒரு மனிதனுடைய தனித்த அடையாளங்களையும் ஒரு தன்னிலை அறிதலையும் உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய ஊக்கி. இந்த ஊக்கியாக இருக்கக்கூடிய இந்த கல்வியை ஒவ்வொருவரும் உள்வாங்கிக் கொண்டு அதற்கு ஏற்றார் போல இந்த சமூக மாற்றத்திற்கான இந்த கட்டமைப்புகளையும் சமூக மாற்றத்தான விடயங்களை நாம் உருவாக்க வேண்டும். கல்வியை பற்றி பல அறிஞர்களும் தத்துவ ஞானிகளும் பலதரப்பட்ட கல்வியாளர்களும் நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். அதில் ஒரு சில கருத்துக்களை நான் உங்களுடைய பார்வைக்கு எடுக்கிறேன். இயற்கையாகவே மனிதனுக்குள் புரிந்திருக்கும் தெய்வீகமான பூரணத்துவத்தை வெளிக்கொணர்வது கல்வி என்று தன்னுடைய கருத்தாக்கங்களை வேகாந்தர் அவர்கள் வெளிப்படுத்துகிறார். கல்வி கரையில கற்பவர் நான் சில, கற்கை நின்றே கற்கை நின்றே பிச்சை புகினும் கற்கை நின்றே என்று சொல்லியிருக்கிறார்கள். ஜே டி ஆடம்ஸ் அவர்களுடைய கூற்று பிரகாரம் பார்க்கிற பொழுது மனித வாழ்க்கையில் இரண்டு வகையான கல்விகள் இருக்கின்றன. ஒரு கல்வி பிழைப்பை தேடி அலைகின்றது, இன்று ஒன்று எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை தீர்மானிப்பது. எப்படினாலும் பிடித்துக் கொள்ளலாம், எப்படினாலும் இருக்கலாம் என்ற ஒரு அறிவு சொல்கிறது. இன்னொரு அறிவு இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற அறிவு சொல்கிறது. இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற அந்த அறிவை தான் கல்வியாக மலர வேண்டும், அந்த அறிவு தான் கல்வியாக இருக்க வேண்டும் என்று தன்னுடைய கூற்றிலே அழகாக குறிப்பிடுகிறார். அதுபோல விக்டர் ஹியூகோ அவருடைய தன்னுடைய சித்தாந்தங்களிலே சொல்லுகின்ற வார்த்தை என்னவென்றால், எவன் ஒருவன் கல்விசாலையை திறக்கிறானோ அந்த பகுதியிலே சிறைச்சாலை என்பது இருக்காது என்று சொல்லுகிறார். கல்வியினுடைய வேர்கள் கசப்பாகத்தான் இருக்கும், ஆனால் அதனுடைய கனிகளே இனிப்பாக இருக்கும் என்று தன்னுடைய அரிஸ்டாட்டில் தன்னுடைய தத்துவங்களை விளக்குகிறார். கற்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல் என்று சொல்கிறான் பிளாட்டோ. அரிம்பரிசு பிள்ளைக்கு 1000 மீதலின் பெரும்பரிசு கல்வி என பேசு என்று சொல்லுகிறது மேலகு. மன்னரும் மாசர கற்றோரும் சீர்தூக்கில் மன்னரில் கற்றோனே சிறப்புடையவன் என்று சொல்லுகிறார்கள். வெள்ளத்தால் போகாது, வெந்த நாளால் வேகாது, வேந்தனாலும் கொல்லத்தான் இயலாது, பொறுத்தாலும் நிறைவின்றி கொடியாது. கல்வி என்பதை விட வேறு எதுவுமே இல்லை. மனிதனிடமிருந்து அபகரிக்க முடியாத மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் எது என்று சொன்னால் கல்வி. யூரிடிஸ் என்பவர்
இளமையில் ஒருவன் கல்வியை புறக்கணித்தான் என்றால் அவன் இறந்த காலத்தை தேடுகிறான் என்று அர்த்தம் என்று சொல்லுகிறார் தன்னுடைய வரியில. ஒழுக்கத்தை உணராத கல்வி ஒழுங்கற்ற கல்வி என்று சொல்லுகிறார் காந்திஜி. மனிதனுடைய உள்ளுணர்வையும் மனிதனுடைய தூண்டலையும் எது தூண்டுகிறதோ அதுதான் சிறந்த கல்வி என்று சொல்லுகிறார் நேரு. ஒரு குழந்தை பணக்காரனாகவோ பண்பாளனாகவோ உருவாக்குவதை விட ஒரு நல்ல மனிதனாக உருவாக்குவதுதான் நல்ல கல்வி என்று சொல்லுகிறார். ஆகவே கல்வி என்பது மானிட வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய முக்கியத்துவம் என்பதை திருவள்ளுவரும் உணர்த்தியிருக்கிறார். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக, தொட்டனை தூறு மனக்கேணி மாந்தர்க்கு கட்டணை தூறு அறிவு என்று சொல்லியிருக்கிறார். ஆக கல்வி என்பது ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக இருக்கிறது. கல்வியை நாம் வார்த்தெடுக்கக்கூடிய, கல்வியை நாம் உருவாக்கக்கூடிய, கல்வியை நாம் பரவிக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பிலே, ஆசிரியர் பொறுப்பிலே நாம் இருக்கிறோம். இந்த படம் உங்களுக்கு ஒரு விஷயத்தை உங்களுக்கு உணர்த்தும் என்று கருதுகிறேன். இதிலே ஒரு கப்பல் இறைந்திருக்கிறது. இந்த கப்பலிலே ஒரு வாசகம் பொறிக்கப்பட்டிருக்கிறது. A ship is safe in harbor, but that is not what a ship was built for. வில்லியம் ஜான் ஜெட் அவர்களுடைய கூற்று இது. எதற்காக உருவாக்கப்படுகிறதோ அதனுடைய நோக்கத்தை அடைய வேண்டும். அதுபோலதான் நம்முடைய இந்த கப்பலானது எந்த நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டதோ அந்த கப்பல் அந்த நோக்கத்தின் அடிப்படைகளை அடைந்தாதான் அது சிறப்பு. மானிட வாழ்க்கையிலே நாம் எதற்காக பிறந்தோமோ அந்த பிறப்பினுடைய பயனையும் இந்த பிறப்பினுடைய பூரணத்துவத்தையும் உணர்த்துவது எதாக இருந்தால் கல்வியாக இருக்கும். இந்த கல்வியை வெளிக்குணர்வது யார் என்று சொன்னால் ஆசிரியர். அந்த ஆசிரியரை வெளிக்குணரக்கூடிய களமாக இருப்பது வகுப்பறை. அந்த வகுப்பறையிலே ஆசிரியருக்கென்று சில பண்பு நலங்கள் இருக்கின்றன. ஆசிரியருக்கு என்று பார்த்தீங்க என்று சொன்னால் அவருக்குன்னு ஒரு சிறப்பு இயல்புகள் இருக்கின்றன. அந்த சிறப்பு இயல்புகளோடு அந்த பண்புகளோடு அந்த கல்வியினை போதிக்க வேண்டும். அதை பற்றி தான் இன்று நம்ம விரிவாக இன்று காண இருக்கிறோம். இந்த ஸ்லைட்ல நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு தனிப்பாதையில ஒரு பையன் இயற்கையை ரசித்தபடி நடந்து கொண்டிருக்கிறான். தே ப்ரிப்பேர் தி சைல்டு ஃபார் தி பாத், நாட் தி பாத் ஃபார் தி சைல்ட். குழந்தைகளை பெற்றோர்கள் பாதுகாப்பானதாகவும் அதே நேரத்தில் அக்கறை காட்டக்கூடியவர்களாகவும் வளர்த்தக்கூடிய தன்மையிலேதான் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறார். குழந்தைகளுடைய சுய தேடலையும் குழந்தைகளுடைய அறிவார்ந்த சிந்தனையும் அவர்களுடைய அறிவு ஆற்றலையும் சுயமாக சிந்திக்கிற அந்த வாய்ப்பு என்பது சற்று குறைவாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு அதீத பாசமும் அதீத வசதிகளும் செய்து கொடுப்பதன் காரணமாக அவர்களுடைய தேடல் என்பது சற்று குறைவாக இருக்கிறது. பெரும்பாலும் பெற்றோர்களுடைய அந்த பாதுகாப்பான பாதையைத்தான் தேர்ந்தெடுத்து கொடுக்கிறார்களே தவிர கரடுமுரடான பாதைகளில் எவ்வாறு பயணித்து அதில் இருக்கக்கூடிய இடர்பாடுகள் என்ன, அதில் இருக்கக்கூடிய நிலைகள் என்ன என்பதை அவன் உணர்வதற்கான வாய்ப்புகளை இப்ப இருக்கக்கூடிய கல்வி முறைகளில், இப்ப இருக்கக்கூடிய கல்வி சூழலில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் அது குறைவாக இருக்கிறது. இதுல இப்ப குழந்தையானது பல பரிணாமங்களிலே பல செயல்பாடுகளிலே தன்னை ஒருங்கிணைத்துக் கொண்டு அதற்கு ஏற்றாற்போல தன்னுடைய தனித்தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் என்பது சற்று குறைவாக இருக்கிறது. அது மாற்றியமைக்கக்கூடிய பொறுப்பும் ஆசிரியர்களத்திலே இருக்காது. ஆசிரியர் வகுப்பறை சார்ந்ததிலே மாணவர்களை பலவிதமாக சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். பலவிதமான அவர்களை நாம் எதிர்கொண்டு கொண்டிருக்கிறோம். இதிலே சில மாணவர்களுடைய தன்மை என்பது வேறாக இருக்கிறது, சில மாணவர்களுடைய தன்மை வேறாக இருக்கிறது. அங்கு பார்த்தேன் என்று சொன்னால் அங்கே தனியார் வேறுபாடு என்பது அங்கே அதிகமாக காணப்படுகிறது. இதையெல்லாம் உள்வாங்கிக் கொண்டு நம்மளுடைய கல்வியை பொதிக்க வேண்டிய ஒரு நிலையில் நாம் இருக்கிறோம். அதுபோல இன்றைய சமுதாயத்திலே வந்து பார்க்கிற பொழுது குழந்தை எவ்வாறு வாழ கற்றுக்கொள்கிறது என்று பார்த்தோம் என்று சொன்னால் அது பன்முகத்தன்மையிலே அது வாழ கற்றுக்கொள்கிறது. உதாரணத்திற்கு தன்னுடைய தந்தை தன்னுடைய குழந்தை எவ்வாறு நடைபயில வேண்டும் என்பதை கற்றுக் கொள்கிறார். தன்னுடைய தந்தையை உற்று நோக்கி தானும் அது கற்றுக்கொள்ள முயல்கிறது. மற்றொரு பிம்பம், நாம் குழந்தை பெற்றெடுக்கும் பொழுதே ஆண்ட்ராய்டு போனையும் பெற்றெடுத்து விட்டோம். குழந்தை அந்த ஆண்ட்ராய்டு மொபைலுடைய வெளிச்சத்தை பார்த்தாதான் சிரிக்கிறது, அது பார்த்தாதான் அது தூங்குகின்ற அளவிற்கு நம்முடைய கலாச்சாரம் வழக்கங்கள் மாறிவிட்டன. இப்படி இருக்கிற சூழ்நிலையில மொபைல் போனோடு ஆண்ட்ராய்டு போனோடு அவங்களுடைய பழக்கங்கள் உருவான ஒரு தன்மையிலே இன்றைய கலாச்சார சூழலானது இருந்து கொண்டிருக்கின்றன. இன்று இன்னொரு பிம்பத்தை பார்க்கிற பொழுது
ஒரு குழந்தையானது தனக்கான தேவைகளையும் தனக்கான விஷயங்களையும் தானே கற்றுக்கொள்வதை நம்முடைய பெற்றோர்கள் என்பது கொஞ்சம் சற்று அதை தடுக்கிறார்கள். ஒரு குழந்தை தனக்கு சாப்பாட வேண்டியது தனக்கான தேவைகளை அதை தானே பூர்த்தி செய்து கொள்வதற்கான அந்த பயிற்சிகளை குழந்தை பருவத்திலே சற்று குறைவாக இருக்கிறது. அதுக்கான கற்றல் வளம் என்பது சற்று குறைவாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஒரு அழகான ஒரு பவுல், அதிலே ஒரு ஸ்பூன், அதிலே குழந்தைக்கு அந்த தாய் அந்த பெற்றோர் அந்த தாய் உணவு ஊட்டுகிறார். ஒரு குழந்தை தானாக அந்த உணவை எடுத்து பூசிக்கொண்டு அது எங்கெங்கெல்லாம் மேலெல்லாம் பூசிக்கிட்டு அது அது ரசித்து அது உணவை எடுத்து தானே அது உண்ணக்கூடிய அந்த வகையான தன்மையை நம்ம உருவாக்கி கொடுக்க வேண்டும். அந்த சூழல் என்பது சற்று குறைவாக இருக்கிறது அதிலே. இப்போ இன்றைய சமுதாயம் ஒரு அந்த வளரக்கூடிய குழந்தைகள் என்பது ஒரு பொருளாதார ரீதியாகவும் அந்த குழந்தை அந்த கடின சுமை இல்லாத ஒரு சூழ்நிலையிலும் வளர்ந்து வருகிறது. இது போன்ற குழந்தைகளை ஆசிரியராக நாம் எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும் என்ற விடயம்தான் இதிலே நாம் சொல்லக்கூடக்கூடிய விடயங்கள். மற்றொரு பிம்பத்தை நீங்கள் உற்று நோக்குகிற பொழுது நம்மளுடைய மாணவர்கள் இந்த சிறு வயதிலே கணினியை உபயோகிக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர்களாகவும் இருக்கிறார்கள். அதே போல ஒருவருக்கு ஒரு ஒரு குழந்தையும் பார்க்கிற பொழுது சில குழந்தைகளுக்கு வசதி வாய்ப்புகள் இருக்கிறது, சில குழந்தைகளுக்கு அது எட்டாக்கனியாக இருக்கின்றன. சில குழந்தைகள் கற்பனை நிலையிலே வாழ்கிறார்கள், சில குழந்தைகள் என்று பார்த்தேன் என்று சொன்னால் வசதி வாய்ப்பு நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அந்த வகுப்பறை சூழலை உற்று நோக்குகிற பொழுது அங்கு இரண்டு விதமான பொருளாதார நிலைப்பாடு உள்ள குழந்தைகள் இருக்கின்றன. ஒன்று வசதி வாய்ந்த குழந்தைகள் இருக்கிறது, இன்னொன்று வசதியற்ற குழந்தைகள், வசதி இன்மை காரணமாக இருக்கக்கூடிய குழந்தைகளும் இருக்கிறார்கள். அப்ப இந்த குழந்தைகளையும் நாம் இந்த சமுதாயத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற குழந்தைகள் நம்முடைய வகுப்பறை சூழலும் இருப்பார்கள். அவரை எவ்வாறு நம்ம எதிர்கொள்ள வேண்டும்? மற்றொன்று பார்க்கிற பொழுது மதிப்பெண்ணே அடிப்படையாக வைத்திருக்கக்கூடிய விஷயங்களாகத்தான் இருக்கிறது. மதிப்பெண் என்பது ஒரு அளவுகோலாக இருக்கிறது. மாணவனுடைய பார்வையிலே மதிப்பெண்ணை எப்படி பார்க்கிறான்னா அறிவு சார்ந்த அளவுகோலாக அவன் பார்க்கிறான். ஆசிரியருடைய பார்வையிலே எப்படி பார்க்கிறார் என்று சொன்னால் அது திறனுக்கான அளவுகோலாக அவர் பார்க்கிறார். பெற்றோர் எப்படி பார்க்கிறார்கள் என்று சொன்னால் அது கௌரவத்திற்கான அளவுகோலாக பார்க்கிறார்கள். இந்த அளவீடுகள் எல்லாம் அவர்களுடைய பார்வையிலே புலப்படக்கூடிய ஒன்றாக இருக்கின்றன. சற்று ஒரு கேள்வி உங்களிடம் கேட்கிறேன். முதன் முதலில் வகுப்பறையை சந்திக்கும் ஒரு மாணவன் கற்றல் ஏதும் இல்லாமல் வருவானா? இல்ல. அப்ப மாணவன் என்பவன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏதோ கற்றுணர்ந்து வந்திருப்பான். மாணவன் என்பவன் அங்கு பெற்றோர்கள் மூலியமாக உறவுகள் மூலியமாக அவனுடைய சார்ந்திருக்கக்கூடிய புறச்சூழல்களிலே அந்த குழந்தையானது வளர்கின்ற அந்த புறச்சூழலில் இருக்கின்ற ஒவ்வொரு பிம்பங்களில் இருக்கக்கூடிய காரணிகள் என்னென்ன செய்கின்றன என்பதை அந்த குழந்தை உற்று நோக்கி அதற்கானதாக அதை மாற்றிக்கொண்டு எதை குறைந்த அளவாவது அந்த குழந்தை கற்றுணர்ந்து வந்திருக்கும். தொடு உணர்ச்சியில் இருந்து அந்த எழுத்து போன்ற வடிவங்கள் எல்லாம் அந்த குழந்தை உள்வாங்கி கொண்டிருக்கும். ஒரு குழந்தையை பள்ளியில் சேர்ப்பதற்கு முன் அதனுடைய பெற்றோர் அவர்கள் அந்த கல்வியை பற்றியான ஒரு புரிதலை சொல்லியிருப்பார்கள். அவ்வாறு அது புரிதலோடு ஒரு குழந்தை அங்கே உள்ளே வருகிறது. அந்த புரிதலோடு இருக்கக்கூடிய குழந்தைகளை நாம் இன்னும் அவங்களுடைய அனுபவங்களையும் அவருடைய திறமைகளையும் வளர்த்தெடுக்கக்கூடிய களமாக வகுப்பறையை நாம் மாற்றிருக்க வேண்டும். அந்த வகுப்பறை என்பது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். வகுப்பறை என்பது கற்றுக்கொள்ளக்கூடிய கூடாரத்தினுடைய மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். இங்கு பலவிதமான மாணவர்களும் பலவிதமான தன்மை படைத்தவர்களும் இருப்பார்கள். அவர்களினுடைய மனநிலைக்கு ஏற்றார் போல அங்கே நாம் நம்முடைய கற்றல் கற்பித்தலை மேம்படுத்தப்பட வேண்டும். அங்கே மாணவர்கள் பெரும்பாலும் தன்னுடைய ஒவ்வொரு நிலைப்பாடுகளையும் பார்க்கிற பொழுது ஏற்கனவே அவருடைய முந்தைய அனுபவங்கள் அறிவுகள் அவருடைய மனதில் இன்றும் நீங்காத இருக்கும். ஒரு மாணவன் தன்னுடைய கற்க வருகிறான் என்று சொன்னால் அந்த மாணவனுக்கு ஏதாவது ஒரு பழைய நினைவுகளோ பழைய அனுபவங்களோ கற்றலாக மாறியிருக்கும். அதை கூர்மைப்படுத்துகிற இடம், அதை சரியாக வழிநடத்துகிற இடம், அந்த அனுபவங்களை சரியான தேடலில் கொண்டு செல்லக்கூடிய இடம், அந்த அவன் வைத்திருக்கக்கூடிய அனுபவங்கள் இதுதான் சரியான தரம் என்பதை உணர்த்தக்கூடிய இடமாகத்தான் இந்த வகுப்பறை இருக்கும். அந்த வகுப்பறையிலே கற்கக்கூடிய இடங்களாக ஆசிரியராக நாம் தந்து கொண்டிருக்கிறோம். இங்கு பாடப்புத்தகத்தை ஒரு கருவியாக மட்டும் இல்லாமல் மாணவர்கள் உணர்வு சார்ந்தவர்கள், உள்ளம் சார்ந்தவர்கள் என்ற உணர்வோடு அவர்களுக்கு நிறைய கல்வி முறைகளை நான் போதிக்க வேண்டும். ஆரம்பகால கல்வி முறைகள் எல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரிந்திருக்கும், நாம் படித்திருப்போம். இப்ப இருக்கிற கல்வி முறையில நிறைய இன்னும் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும்.
நம்முடைய தேசிய கல்வி தினமாக கொண்டாடி கொண்டிருக்கிற தருணத்திலே கல்வியிலே இன்னும் நம் தன்னிறைவை பெற்றோம் என்று பார்த்தால் இன்னும் இல்லை. இன்னும் கிராமப்புறத்தில் இன்னும் கல்வி அறிவு எற்றாமைன்னு பெண் குழந்தைகள் இன்னும் நிறைய பேர் இருக்கிறார்கள். குறைந்த கல்வி அறிவோடு ஐந்தாம் வகுப்பிலிருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் முடிச்சுட்டு அதற்கங்கால பொருளாதார நிலைக்கு ஈட்டக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய பெண்கள்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்னும் உயர்கல்வியை எட்டாத பேர்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுல அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, நிறைய நம்ம அரசு திட்டங்கள் நிறைய கொண்டு வந்திருந்தாலும் கூட அந்த திட்டங்கள் இன்னும் பயனாளர்களை போய் சேரவில்லை. இன்னும் ஒண்ணு, அந்த குழந்தைகளுக்கும் அந்த பெற்றோர்களுக்கும் இன்னும் கல்வியை பற்றியான ஒரு புரிதல் திறமையும் கல்வியை பற்றியான இன்னும் அந்த தேடலும் இன்னும் குறைவாகவே இருக்கிறது. அப்ப காலசூழலுக்கு ஏற்றார்போல் நம்முடைய கல்வித்தன்மையும் மாற்றி அமைக்கப்பட வேண்டும். நம்மளுடைய ஆசிரியர்கள் கற்பிப்பதிலே ஒரு தெளிவும் கற்பிப்பதிலே ஒரு புதுமையும் நம் உத்தியோகப்படுத்தப்பட வேண்டும். அதுபோல மாணவர்களை சுயமாக கற்பதற்கான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். மாணவர்களுடைய சுயசார் கற்றலை நாம் உருவாக்கி கொடுக்கப்பட வேண்டும். பரிசோதனை கற்றலை உருவாக்கி கொடுக்க வேண்டும். மாணவனுடைய தன்மைக்கு ஏற்றார் போல தன்னை ஏறுவாராக மாற்றிக்கொள்ள வேண்டும். பல ஆசிரியர்கள் அந்த அளவுக்கு மாறிவிட்டார்கள். தன்னை ஒரு டான்சராக, தன்னை ஒரு மியூசிஷியனாக, தன்னை ஒரு நாடக நடிகராக இந்த அளவிலே போயிட்டு அவங்க கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்களும் இருக்கிறார்கள். மாணவனுடைய மனநிலைக்கு ஏற்றார் போல, மாணவனுடைய வட்டார வழக்குக்கு ஏற்றார் போல தன்னை ஒரு ஆசிரியர்ங்கிற கோணத்தை மறந்து அதற்கு ஏற்றார் போல தன்னை பாவித்து நடத்தக்கூடிய ஆசிரியர்கள் இன்னும் மலர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கிறார்கள். அதுபோல நிறைய புத்தகங்கள் என்பது அறிவினுடைய கூர்மையை கூட்டக்கூடியதாக இருக்கிறது. அது பன்முகம் சார்ந்த அந்த பயணங்களிலே சென்று கொண்டிருக்கின்றன. நவீன ஆசிரியராக நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஆசிரியர் என்பவர் மிகப்பெரிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியில் இருக்கக்கூடியவர். அவர்தான் ஒரு டைரக்டர். அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் ஆறுன்னு கேட்டீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் ஒவ்வொரு கதாபாத்திரத்தில் உடையவர்கள். அப்ப இந்த கதாபாத்திரம் இந்த நிலைக்கு ஒத்து வருமா, இவரை கதாநாயகனாக இருக்கலாமா, இந்த பாத்திரம் இந்த பாத்திரம் என்பதை பிரித்தெடுத்து அந்த பாத்திரத்திற்கு உள்ளான குணாதிசயங்களையும் அந்த பாத்திரத்திற்கு உள்ளான நற்பண்பங்களையும் உருவாக்கக்கூடியவர் யாருன்னு சொன்னா அந்த ஆசிரியர். ஏன்னா அவருக்கு தான் தெரியும், ஒரு டைரக்டருக்கு தான் தெரியும், இவருக்கு இந்த டைலாக் கொடுக்கலாம், இவங்களுக்கு இந்த ஆக்டிங் கரெக்டா இருக்கும், இந்த ஆக்டிங் கூட இது போனா ஒத்துப்போனா அந்த படம் சிறப்பாக இருக்கும், இந்த கிளைமேக்ஸ் இந்த கிளைமேக்ஸ் வச்சா இது நல்லா இருக்கும்ங்கிறது வந்து அந்த புரிதல் டைரக்டருக்கு இருக்கும். அதுபோல வகுப்பறையில ஆசிரியம் ஒரு வகையான டைரக்டர் இயக்குனர் தான். நம்ம வந்து ஒவ்வொரு மாணவருடைய தன்மையும் நம் உள்வாங்கி கொண்டு யாருக்கு என்ன மாதிரியான சிறப்பு காரணிகள் இருக்கிறது, ஒரு பொது காரணிகள் இருந்து சிறப்பு காரணிகளை பிரித்து அவருடைய திறமைக்கு ஏற்றார் போல நாம் அவர்களுக்கு பயிற்சி கொடுக்க வேண்டும். இப்ப இருக்கக்கூடிய கல்வி முறை இது மாதிரிதான் இருக்கு. இந்த கல்வி முறைக்கு தான் நாம் போக வேண்டும். இந்த கல்வி முறையை தான் கையாள வேண்டும். மாணவருடைய தன்மைக்கு ஏற்றார் போல, மாணவனுடைய அறிவுசார் நிலைக்கு ஏற்றார் போல, மாணவனுடைய உள்ளார்ந்த தேவைக்கு ஏற்றார் போல நம்மளுடைய கல்வி முறைகளையும் நம் மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு சூழலத்தான் நம்ம இருக்கிறோம். அதுல பொதுவா இந்த என்னென்ன மாதிரியான ஒரு வகுப்பறையில ஆசிரியருக்கு என்னென்ன மாதிரியான சேலஞ்சஸ் இருக்குன்னு பார்த்தோம்னா, நமக்கு நிறைய ஒரு நாலு வகையாக நான் அதை பிரிக்கிறேன் அதுல. ஸோ அந்த நாலு வகையில வந்து ஒன்று ஆளுமை சார்ந்த உணர்வாகவும், இன்னும் ஒன்று குறைபாடு சார்ந்ததாகவும், இன்னும் ஒன்று ஆர்குமெண்ட், இன்னும் ஒன்று ரெக்கமெண்டேஷன்ஸ். இந்த நாலு வகை தன்மைகளை பிரித்து இதன் அடிப்படையில் ஒரு ஆசிரியர் வகுப்பறையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக எதிர்கொள்ளக்கூடிய சவால்களாக இந்த நாலு களங்களாக இருப்பதாக உணர்கிறோம். இதில் என்ன பார்த்தோம்னா, வகுப்பறையில் பலதரப்பட்ட மாணவர்கள் வகுப்பறையில் இருப்பார்கள். இப்பொழுது அதிகமாக நம் டெக்னாலஜி நோக்கி நம்ம பயணிக்கிறோம். நம்ம இப்படி இருக்கிற சூழ்நிலையில மாணவனுடைய ஆளுமை சார்ந்த பண்புகளில் பெரும்பாலும் ஆசிரியருடைய கவனம் குறைவாக இருக்கிறது என்கிற அந்த நிலைப்பாடும் இருக்கு. மாணவர்களுக்கு மாரல் வேல்யூஸ் கற்றுக் கொடுக்கணும், அதே மாதிரி தன்னிலை அறிதல், மாணவன் யார் என்பதை அவன் உணர்வதற்கான அந்த வேல்யூ எஜுகேஷன்ஸ் அங்கே கொடுக்கணும். அதில் அதே மாதிரி சுய கட்டுப்பாடு சார்ந்த கல்வி முறைகள். அதேபோல நிறைய மாணவர்கள் வந்து தன்னுடைய முரணான வெளிப்பாடுகளை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த முரணான வெளிப்பாடுகளை வெளிக்கொணர்வதற்கு நீதிநெறி சார்ந்த அந்த விஷயங்களை அங்கே சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதுபோல பிடிவாதம் குணம் இந்த கேரக்டர்ஸ் உள்ள மாணவர்கள் இருப்பார்கள். அவருடைய பண்பு நலங்களையும் அவருடைய செயல்பாடுகளையும் மாற்றி அமைக்கக்கூடியது வந்து ஒரு ஆசிரியருக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கும். வகுப்பறையில் சில பேர் வந்துட்டு ஒரு கேரக்டர்ஸாக இருப்பான், அவனெல்லாம் சால்வ் பண்ணுறது ஆசிரியருக்கு ரொம்ப இதாக இருக்கும். அப்போ ஆசிரியர் என்பவர் பன்முகம் சார்ந்த விடயங்களில் பயணிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அதே நேரத்தில் சில மாணவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கதாநாயகன் பொறுவியில் அவர் இயங்கக்கூடிய மாணவனாக இருப்பான். அதில்
சில பேர் வந்து விவாத குணம் படைத்த மாணவர்களாக இருப்பாங்க. அதுல சில மாணவர்கள் தனிநபர்ல விருப்பமா இருப்பான், சில இது கூட வந்து ஐசோலேட்டடா இருப்பான், சில பேர்த்த வந்துட்டு பியர் குரூப்ஸா இருக்க மாட்டாங்க. அதுல அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அதுல ஒப்பார்க்குழுங்கிறது வந்து சற்று வந்து ஆசிரியர்கள் அதிகமாக அதுல கவனம் செலுத்தப்பட வேண்டும். அதுல அதுமாரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இது எல்லாமே என்னன்னு கேட்டீங்கன்னா மாணவர்களுடைய ஒழுங்குபடுத்தக்கூடிய அந்த நிலைப்பாடுகளுக்கு இதெல்லாம் வந்து ஆசிரியர் மிகப்பெரிய இருக்கக்கூடிய சவால்களாக இருக்கிறது. அதுமாரி பாசிட்டிவ் எமோஷன் அதுமாதிரி நெகட்டிவ் எமோஷன்ஸ் அது இருக்கும். அதில் பாசிட்டிவ் எமோஷன்ஸை வந்து எப்படி நம்ம வந்து மேம்படுத்தணும், அதுமாதிரி நெகட்டிவ் எமோஷன்ஸை வந்து எப்படியெல்லாம் அதை தவிர்க்கணுங்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே ஆசிரியர்கள் வந்து அவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கக்கூடிய பணிகளில் இருக்கிறாங்க. அதில் ஏன்னா ஒரு சின்ன விஷயங்கள் சொன்னாலும் மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த மன வலிமை என்பது சற்று குறைவாக இருக்கிறது. நிறைய வந்து நீட் போன்ற எக்ஸாமினேஷன்லாம் பார்த்துக்கோணுமே, எத்தனை பேர் வந்து உயிர் பலி வாங்குகின்ற விஷயத்திற்கு கேட்டீங்கன்னா கல்வி மட்டுமே போதாது, கல்வியுடன் கூடிய வாழ்க்கை சார்ந்த கல்வி முறைகளை கொடுக்கணும். வாழ்க்கை சார்ந்த கல்வி முறையை விட அபம் வாழ்வதற்கான தனிப்பட்ட விஷயம் ஆளுமை சார்ந்த உணர்வு பண்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய கல்வி முறையாகத்தான் இப்ப இருக்கப்பட வேண்டும். அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா சின்ன சின்ன விஷயத்திற்கு வந்து நிறைய எமோஷனல்ஸ் ஆயிடுறாங்க அதுல மாணவர்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப இருந்த இந்த கல்வியை வந்து முன்ன இருக்கக்கூடிய பழைய கல்வி மாணவர்களையும் இப்ப புது மாணவர்களையும் நீங்க ஒப்பிட்டு பார்த்தா நிறைய தெரியும். அவனுக்கு பொருளாதாரத்தில் இருந்து வறுமையில் இருந்து நிறைய பெற்றோருடைய பண்புகள் இருந்து எல்லாருமே என்னன்னு கேட்டீங்கன்னா அவன் நேரடியாக பார்த்து உணர்ந்து அவன் வந்து பழக்கப்பட்டு அதிலே தன்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி ஒரு கஷ்ட சூழ்நிலமாக இருந்தாலும் அதை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போகக்கூடிய திறன்படுத்தவர்கள் அந்த அப்ப அந்த காலகட்டத்தில் இருந்த படித்த மாணவர்கள். இப்பொழுது மாணவர்களுக்கு எல்லாமே பொருளாதார வசதி இருக்கு, அவங்க பேரண்ட்ஸ் வந்து எல்லாமே கேட்கறது எல்லாமே வாங்கி கொடுக்குறாங்க, எல்லாருமே ஏதாவது இல்லைன்னா உடனே மனம் போகுது அந்த மாணவர்களுக்கு. ஸோ அது மாதிரி என்னன்னு கேட்டீங்கன்னா இப்போ வந்து எக்கனாமிக் சேட்டலும் சரி எல்லா விதத்திலுமே தன்னுடைய பிள்ளை பாடம் நோகக்கூடாது மனம் அழியக்கூடாது என்பதில் எல்லா பெற்றோர்களுமே என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு தேவையானதவற்றை எல்லாமே பூர்த்தி செய்து கொடுக்குறார்கள். அங்கே நெகட்டிவ் எமோஷன்ஸுங்கிறது ஒரு ஒரு சின்ன விஷயத்தை தாங்கிக் கொள்ளக்கூட முடியாத ஒரு மனோபாவத்தில் வருகிற பொழுது அந்த மன வலிமை இல்லாத பொழுது நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஒரு தவறான ஒரு கண்ணோட்டத்துக்கு போகக்கூடிய மாணவர்களும் இருக்கிறார்கள். அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு சின்ன வகுப்பறையில ஒரு சின்ன விஷயத்தை சொல்லிட்டாலும் கூட அழக்கூடிய மாணவர்கள் இருக்கிறாங்க, சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அதை குவித்துக் கொள்ளக்கூடிய மாணவர்களாக இருக்கிறார்கள். இந்த இது போன்ற விடயங்கள்ல நம்மளுடைய ஆசிரியர்களுக்கு மிகப்பெரிய அந்த மாணவர்களை எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள் நிறைய இருக்கின்றன. அவர்களுக்கு நெகட்டிவ் தாட்ஸை வந்து அதை மாத்தி அதை பாசிட்டிவ் தாட்ஸ் கொண்டு வருவதற்கு நம் ஆசிரியர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு வகுப்பறை சூழல் இருக்கக்கூடிய சவாலாக உணர்கிறது. அதுமாரி பாறையின செயல்பாடுகளை நம்ம கரிக்குலர் ஆக்டிவிட்டியில நிறையா கொடுக்கணும். அதேமாரி மென்டல் ஹெல்த்தாக இருந்தாலும் அதுல வந்துட்டு பிசிக்கல் ஹெல்த்தாக இருந்தாலும் அதெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். இது எல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஆசிரியர் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் வகுப்பறை சூழல்ல நம் மாணவர்களுக்கு நம்ம எதிர்கொள்ளக்கூடிய சூழலாக இருக்கப்பட வேண்டும். அதேமாரி டிசபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வகுப்பறை சூழல்ல அது நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழல் பட் ஆசிரியர்களுக்கு இருக்கு, மாணவர்களுக்கு இருக்கு. பட் இருந்தாலும் மாணவர்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க தான் அதிகமாக ஸ்ட்ரெஸ்ல மன இருக்கும் இருக்கும். ஏன்னா ஒரே நேரத்தில் ஒரு ஒரு நாளில் வந்து ஐந்து விதமான பாடங்களை அவர் படிப்பார்கள். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு குடும்ப பின்னணி சூழல், அவங்களுக்கு சமூக சூழல் இப்படியெல்லாம் கடந்து வரும், தனிநபர் சார்ந்த சூழல் இப்படியெல்லாம் கடந்து வருகிற பொழுது வகுப்பறையில் இருக்கிற பொழுது நிறைய அவன் நிறைய பேர் அவன் கடந்து வருகிற பொழுது அவனுக்கு ஒரு பர்சனல் ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் அவனுக்கு மன இறக்கம் கூட ஏற்படலாம் இல்லை. ஸோ இது மாதிரியான சார்ந்த விஷயங்கள்ல அவன் இருக்கும்போது அவன் லேர்னிங்ஸ் வந்து அங்கே புலப்படாமல் இருக்கும். அப்போ அது மாதிரியான சூழ்நிலை அந்த மனம் இறக்கம் சார்ந்த பையனை வந்து நம்ம சால்வ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதே மாதிரி நேரத்தில் மாணவர்களுக்கு சில வகுப்பறையில் ஒரு 40 பேர் பயில்றாங்கன்னா 40 மாணவர்களுக்கும் சரியான அங்கீகாரம் இல்லாத மாணவர்களாக இருப்பார்கள். அங்கே இப்போ எனக்கான அங்கீகாரம் ஆசிரியர் தெருளங்கிற இயங்கக்கூடிய மாணவர்களும் இருக்காங்க. இப்போ மாணவர்கள் எல்லாருமே தனித்த வேறுபாடுகளுடைய மாணவர்களை நம்ம எல்லாம் இனம் கண்டிருந்து அவர்களுக்கான சரியான அங்கீகாரத்தை நம்ம வழங்கக்கூடியவர்களாக நம்ம இருக்கப்பட வேண்டும். அதேமாரி சில மாணவர்கள் வந்து வகுப்பறையில் ஐசோலேட்டடாக இருப்பார்கள், தனித்து இயங்கக்கூடிய மாணவர்கள், தனிமையை விரும்பக்கூடிய மாணவர்களாக இருப்பார்கள். அந்த மாணவர்களை நம்மளைய நம்மளுடைய இனம் கண்டறிந்து அந்த மாணவர்களுடைய சுய விவரங்களை நம்ம ஆராய்ந்து அவர்களுக்கு ஏற்றார் போல நம்மளுடைய வழிகாட்டுதலும் அறிவுரை பகிர்ந்து நம்ம கொடுக்கப்பட வேண்டும். அது போல வந்து பார்த்தீங்கன்னா குறிவான முக்கியத்துவம் வாய்ந்த மாணவர்களாக இருப்பாங்க. சில இது சில என்னதான் நீ சொன்னாலும் கூட இம்பார்ட்டன்ஸாக எடுத்துக்க மாட்டாங்க அவங்க ஃபுல்லாகவே ஆமாங்கிற மாதிரி அலட்சிய போக்கில் இருக்கக்கூடிய மாணவர்கள் இருப்பார்கள். அந்த மாணவர்கள் நம்மளுக்கு சவாலான மாணவர்கள் தான், அவர்களையும் நம்ம வந்து திறன்படுத்த மாணவர்களாக நம்ம உருவாக்கி கொடுக்க வேண்டும். அதுபோல நிறைய நிறைய மாணவர்களுக்கு நம் குழு விவாதங்கள் அதுமாரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து மற்ற மாணவர்களுடன் பேசாத மற்ற மாணவர்களுடன் ஒதுங்கி இருக்கக்கூடிய மாணவர்களை எல்லாத்தையும் நம்ம ஒருங்கிணைச்சு
அவங்களுக்கு நிறைய பயிற்சிகளையும் அவங்களுக்கு ஒன்றோடு ஒன்று சேர்ந்து அவர்களுடைய பழகக்கூடிய ஒரு வாய்ப்புகளை நம்ம உருவாக்கி கொடுக்க வேண்டும். அவங்களுக்கு கல்வி முறைகளில் நிறைய குறைபாடுகள் இருக்கு. மாணவர் மைய முறை, ஆசிரியர் மைய முறையில் மாணவர் மைய முறையை நிறைய கல்வியில் வந்து பார்த்தீங்கன்னா அது உள்புகுத்துறது இல்லை அதில். ஸோ அதை நிறைய நம்ம உள்புகுத்தி நம்மளுக்கு அவங்களுக்கு சிறந்த ஒரு கல்வியை நம்ம உருவாக்கி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கப்பட வேண்டும். அதில் அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்குமெண்ட்ஸ்ன்னு பார்க்குற பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இது ஆசிரியருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்குங்க அதில். ஏன்னா குறைவான பாடவேளை, அந்த குறைவான பாடவேளையில் நம்ம வந்து நிறைய பாடங்களை வந்து கற்பிக்கப்பட வேண்டும்ங்கிற ஒரு தன்மையில் இருக்கும் நம்ம செயல்படும். அதுமாரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா குறைவான நேரத்தில் வந்து நிறைய நம்ம வந்து முடிக்கணுங்கிறதுக்காக நிறைய பேசுறது, நிறைய பாடத்தை முடிக்கக்கூடிய விஷயங்கள் அதில். ஸோ அது மாதிரியான செயல்பாடுகளில் இருக்கிற பொழுது மாணவர்களை வந்து நம் தனிப்பட்ட முறையில் அவர்கள் அடையாளம் கண்டு அவர்களுடைய தனித்தன்மை எவ்வாறு இருக்கிறது, அவருடைய பண்பு நலங்கள் எவ்வாறு இருக்கிறது என்பதை போன்றவற்றையெல்லாம் நம்ம அது யூகிக்குவதற்கு வந்து இப்போ கொஞ்சம் சற்று குறைவாக இருக்கிறது. ஏன்னு கேட்டால் அந்த பாடசுமையும் பணி சுமையும் ஒரு காரணமாக இருக்கிறது, ஒரு காரணமாகவும் இருக்கிறது அதில். பெரும்பாலும் ஆசிரியர்கள் என்பவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த கற்றல் கற்பித்தல் சூழ்நிலையை வந்து நன்கு உள்வாங்கி கொண்டு அதற்கு ஏற்றார் போல நம்மளுடைய கற்பித்தல வந்து திறம்பட செயல்பட வேண்டும் அதில். அதேமாதிரி கல்வியில வந்து பார்த்தீங்கன்னா பற்றியான ஒரு விழிப்புணர்வு வந்து சரியா நம்ம வந்து மாணவர்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும். மாணவருடைய களத்திற்கு நம்ம கொண்டு சேர்க்க வேண்டும், சமூக களத்திற்கு நம்ம கொண்டு சேர்க்கப்பட வேண்டும் அதில். குடும்பம் பள்ளிங்கிற தளத்தை தாண்டி ஆசிரியருங்கிற ஒரு பணி என்பது மிகப்பெரிய ஒரு அளப்பரிய பணி அதில். ஆசிரியருடைய அதிக நேரம் மாணவன் ஆசிரியரிடம் செலவிடுகிற பொழுது ஆசிரியர் அந்த மாணவனுடைய உள்ளார்ந்த பண்புகளை உள்வாங்கிக் கொண்டு அதற்கு ஏற்றார் போல அவருடைய செயல்பாடுகள் அங்கு இருக்கப்பட வேண்டும். விழும்ப கல்விகளை அதிகமாக நாம் கொடுக்கப்பட வேண்டும் மாணவர்களுக்கு. அதே ஒரு சமூகத்தோடு ஒற்று ஒழுகக்கூடிய அந்த பண்பையும், தானுங்கிற உணர்வை நீக்கி நாம் என்கிற உணர்வை உருவாக்கக்கூடிய பண்பு நலங்களையும் நம் ஆசிரியர்களுக்கு இதெல்லாம் நம்ம பரிந்துரை செய்கிற பொழுது மாணவர்களை ஓரளவுக்கு நம் மாற்றத்திற்கு அவர் கொண்டு வர முடியும் அதிலே. இப்போ நம்முடைய கல்வி முறை எதை நோக்கி பயணிக்கிறது என்று பார்த்தா நான் இதை நாலு வகையாக நான் பிரிக்கிறாங்க. ரியல் வேர்ல்ட் ரிலவன்ஸ், அதாவது நிஜ உலகத்துல பொருத்தம், நிஜ உலக பொருத்தம். இப்ப நம்ம அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம் கொரோனாவுக்கு பிறகு. நம்முடைய கல்வி முறைகள்ல நான் ஏதோ ஒரு சின்ன ஒரு பிட்டை தான் சொல்லியிருக்கிறேன். நான் வந்து கல்வி முறைங்கிறது ஒரு விசாலமானது, மிகப்பெரிய ஒரு கடல், அதுல நிறைய விடயங்களை நாம் பேசக்கூடிய கடனாக இருக்கிறது. இதுல கல்வி, தேசிய கல்வி தினம் என்பதால் இந்த கல்வியை பற்றிய போதிக்கக்கூடிய ஆசிரியர்கள் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு கருத்தாக்கத்தை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இப்போ கொரோனாவுக்கு பிறகு நம்ம பார்க்கிற பொழுது நம் நிஜ உலக பொருத்தத்தோடு நம்ம அடாப்டேஷன் ஆயிட்டோம். இப்ப நம்முடைய வாழ்வியல் என்பது என்னென்ன காலங்கள் என்ன மாதிரியான சூழ்நிலைக்கு வந்திருக்கிறதோ அந்த சூழ்நிலைக்கு ஏற்றார் போல தன்னையும் தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய பாங்கிலே வந்திருப்போம் நம்மளுக்கு. அதுக்கு முன்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய ஆண்ட்ராய்டு ஃபோன்ஸ் இருந்துச்சு, நிறைய நம்மளுக்கு அதாவது நம்மளுடைய கணினி வசதிகள்லாம் இருந்திருந்தாலும் கூட நம்ம இது உள்ள அதிகமாக போகிறது கிடையாது. நமக்கு தேவை வந்துட்டு கரும்பலகை ப்ரொஜெக்ட் இருந்துச்சு, அது வழியாக தான் நம்ம கற்பிச்சு இருந்துட்டோம் ரொம்ப. ஆனால் இந்த கொரோனா வந்து எல்லாத்தையுமே மாற்றி அமைச்சு கண்டிப்பாக டெக்னாலஜி உள்ள வந்து தான் ஆகணுங்கிற ஒரு கால சூழலை உருவாக்கி கொடுத்துருக்கு. அப்ப நிஜ உலகத்துல என்ன இருக்கோ அந்த உலகத்துக்கு தந்தார்படி நம்மளும் பொருத்தமாகி போயிட்டு இருக்கோம் நம்ம அதுல. இப்ப வந்து நிறைய பிளாட்ஃபார்ம், கூகுள் மீட்ல இருந்து, ஜூம் மீட்ல இருந்து பாத்தீங்கன்னா மைக்ரோசாப்ட் வந்திருக்கு அதுல. ஸோ நிறைய நம்மளுக்கு வந்து இணைய வழியில சார்ந்த நிறைய அப்ளிகேஷன்ஸ் இருக்கு. இப்ப இந்த அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் எப்படி நம்மளுக்கு வந்து பயன்பாட்டுல எப்படி இருக்குங்கிறத முன்னாடி தெரியாது. ஆனா இப்ப வந்து நிறைய நம்ம வந்து கோவிட்டு பிறகு நிறைய அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தார் போல நம்மளுடைய வாழ்வியல நம்ம மாத்திக்கிட்டு இருக்கிறோம். அதுபோல நம்முடைய மனிதர்களுடைய வாழ்வியல் என்னன்னு கேட்டீங்கன்னா என்னென்ன மாதிரியான இந்த உலகம் என்னென்ன மாற்றம் அடைகிறதோ அந்த மாற்றத்திற்கு ஏற்றாற் போல நம்மளும் மாறிக்கொண்டிருக்கிறோம், மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த மாற்றம்ங்கிற சொல் மட்டும்தான் மாறாதது, மனிதன் ஒவ்வொருவரும் நம்ம மாறக்கூடிய செயல்பாடுகள் உள்ளது. இந்த கல்வி முறையும் இந்த நிஜ உலகத்திற்கு மாறக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. நாம் கண்டிப்பாக மாற்றித்தான் அமைக்கப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் இப்ப பெரும்பாலும் வந்து நம்ம மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லுவோம். இப்ப மாதா பிதா என்பது தெரியும், அடுத்தது குரு என்பது பதில் இப்ப கூகுளிங் என்ற ஒரு நிலைப்பாடு வந்துவிட்டது. இப்ப எல்லாருமே தன்னுடைய கல்வியை ஆசிரியராக கற்றுக்கொண்டிருக்கிற மாணவர்கள் எல்லாமே காட்டீங்கன்னா இப்ப கூகுள் இருந்தா அதை கற்றுக்கொள்ளலாம்ங்கிற ஒரு நிலைப்பாடுகளுக்கு இப்ப மாணவருடைய தன்மை எதா இருந்தாலும் நம்ம உடனே அதுல தேடல் பண்ணனா உடனே அதற்கான விடயங்களை கடத்திவிடும் என்கின்ற அந்த எண்ணோட்டத்திலே மாணவருடைய பயணங்கள் சென்று கொண்டிருக்கின்றன. ஆனால் என்னத்தான் நம்ம வந்து இந்த ரியல் வேர்ல்டுல வந்து ரிலவன்ஸாக இருந்தாலும் கூட ஆசிரியர் போதிக்காத கல்வி அது அரைக்குறை கல்வி தான். அதுல
ஆசிரியர் உணர்வுபூர்வமாகவும் உள்ளபூர்வமாகவும் கற்பிக்கக்கூடியவர். அது எல்லாமே நம்மளுடைய டெக்னாலஜிஸ் வந்து செஞ்சிடாது. அதுல ஃபுல்லாவே டெக்னாலஜிஸ் வந்து நீங்க வந்து ஒரு கூகுள்ல வந்து சர்ச் பண்றீங்கன்னா அது வந்து ஏற்கனவே அதுல என்ன நம்ம வந்து அதுல புரிஞ்சிருக்கிறாங்களோ அது தவறு மட்டுமே வெளிப்படுத்தும். ஆனா ஆசிரியர் அப்படி அல்ல, ஒரு உயிரோட்டமான ஒரு கற்பித்தல். அவர் வந்துட்டு உள்ளத்தாலும் உணர்வாலையும் கற்பிக்கக்கூடியவர். ஆனா அது கணினி வந்து அது மாதிரி இருக்கிறது கிடையாது. சோ இன்பாலும் கூட இந்த கணினியுடைய உபயோகம், கணினியுடைய செயல்பாடுகள், அதுக்கு ஏற்றாற்போல மாணவருடைய கற்றல் முறைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா இப்ப இணைய வாயிலாக வந்துச்சு. அந்த இணைய வாயிலாக இருக்கக்கூடிய மனிதனுக்கு ஏற்றார் போல, அந்த கற்பித்தக்கு ஏற்றார் போல மாணவர்களும் புரிந்து போகிறார்கள், ஆசிரியர்களும் புரிந்து போயிருக்கிறோம். அதுல அடுத்து முழுகும் அனுபவம்னு சொல்றது. அப்ப நம்ம எந்த ஒரு செயல்பாடுகள் இல்ல இமர்சிவ் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுவாங்க, அதுல நம்ம எந்த ஒரு செயல்பாட்டில் இறங்குகிறோமோ ஆசிரியர் அந்த செயல்பாட்டில் முழுக்க முழுக்க நம்ம அந்த செயல்பாட்டிலே நம்ம ஆழ்ந்து இருக்கப்பட வேண்டும். அதுபோல ஆழ்ந்து தன்னுடைய பணிகளை செய்யக்கூடியவர்கள் தான் இந்த சமூக களங்களிலே பிரலிக்கக்கூடியவர்களாகவும் அவர்கள் தான் வசீகரிக்கக்கூடியவர்களாகவும் மாறுகிறார்கள். எல்லா ஆசிரியர்களும் மாணவர்களை விரும்புவதில்லை. அதில் குறிப்பிட்ட ஆசிரியர்களை மட்டும்தான் மாணவன் வசீகரிக்கிறான், மாணவன் இருக்கப்படுகிறான். என்ன காரணம்? தன்னுடைய முழு அர்ப்பணிப்பையும் தன்னுடைய முழு ஈடுபாடையும் அந்த செயல்பாடு மீது கற்பித்தல் என்கிற அனுபவ கற்பித்தல் என்கிற செயல்பாடு மீது அதிகமாக மூழ்கி இருக்கிற பொழுதுதான் இது போன்ற அனுபவம், இது போன்ற தன்மைகள் மாணவர் மத்தியில வெளிப்படும். இப்ப மகாலட்சுமின்னு ஒரு டீச்சர்ஸ் இருக்காங்க, அதுல மிக சிறந்த தன்னுடைய அந்த மலைவாழ் மக்களுக்கு தன்னுடைய தன்னை அர்ப்பணித்துக் கொண்டே தன்னை வாழக்கூடிய ஒரு ஆசிரியர் அவங்க இருக்கிறாங்க. இப்ப இன்னும் நிறைய ஆசிரியர்களை அவங்க பட்டியலிட்டு சொல்லலாம். அந்த ஆசிரியர்கள் தனக்கு தனக்கான அந்த கற்பித்த செயல்பாடுகளிலும் முழுக முழுக முழுக்கி தன்னுடைய மாணவர் நலம்தான் மிகப்பெரிய முக்கியம். தன்னுடைய மாணவருடைய மீது இருக்கக்கூடிய அக்கறையும் மாணவருடைய அவருடைய தன்மையும் மாற்றி அமைப்பதிலே மிக அதிகமான கவனம் செலுத்தி தன் அதிலே தன்னுடைய பணிகளை வந்து ஆழ்ந்து முழுகி இருக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் பண்ணக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இப்பொழுது அது போன்ற தன்மையும் இப்ப நிறைய மாறிட்டு இருக்கு. முழுக்க முழுக்க அது டெக்னாலஜிஸ் வந்ததால நிறைய டெக்னாலஜி மூலியமா மாணவர்களுக்கு என்னென்னலாம் விஷயங்கள் சொல்லலாம்ங்கிற மாதிரி நிறைய ஆசிரியர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நிறைய ஆசிரியர்கள் மாணவரோட மீன மாணவர்கள்ட்ட வந்துட்டு மொபைல்ஸ்ங்கிறது இப்ப வந்து ஒரு தேவை பொருளாக ஆகிவிட்டது. அந்த தேவை பொருளாக இருக்க போது அது மூலியமாக எப்படி கற்பித்தளவை கொடுக்கலாம்ங்கிற அளவுக்கு ஆசிரியருடைய தன்மையும் மாறி இருக்கிறது. அதுபோல யதார்த்த ஆசிரியர்கள் பாத்தீங்கன்னா நிறைய அவர்கள் வாழ்க்கையில யதார்த்த ஆசிரியர்கள் தான் வெற்றி பெறுவார்கள். அவர்கள் தான் என்னதான் நம்மளுக்கு இருந்தாலும் கூட சூழ்நிலையை ஏற்று சூழ்நிலைக்கு தகுந்தார்வரை தன்னை உள்வாங்கி கொண்டு அந்த சூழ்நிலையை திறம்பட கையாண்டு அதற்கு ஏற்றார் போல தன்னுடைய பணிகளை செய்யக்கூடியவர்கள் எல்லாமே யதார்த்த ஆசிரியர்கள் தான். அதுல இப்ப இந்த யதார்த்த ஆசிரியர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து நிறைய தன்னுடைய பண்பு நலங்களையே தன்னுடைய உள்ளார்ந்த செயல்பாடுகளை வந்து பாத்தீங்கன்னா அந்த சூழ்நிலைக்கு ஏற்றார் போல வெளிப்படுத்தக்கூடியவர்கள். அது என்ன மாதிரியான தன்மையாக இருந்தால் அந்த தன்மைக்கு தகுந்தரப்படி தன்னை மாற்றிக்கொண்டு அந்த செயல்பாடுகளை செம்மையாக செய்யக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கிறார்கள். இப்ப இருக்கக்கூடிய கொரோனா காலகட்டத்தில் எல்லாருமே நம்ம வந்து யதார்த்த ஆசிரியர்களாகத்தான் மாறியிருக்கிறோம். நம்ம எல்லாமே நம்ம வந்து இந்த கொரோனா காலகட்டத்தில் எப்படி அவங்களுடைய நிலைப்பாடுகள் இருக்கோ அந்த நிலைப்பாடுகளுக்கு ஏற்றார் போல நம்மளும் அந்த நிலைப்பாடுகளை மாற்றி நம்மளும் அந்த களங்களில் பயணிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதே போல வந்து இணைக்கற்றல்ங்கிறது வந்து மாணவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கணும். அதில் பியர் லேர்னிங் இப்ப இணைக்கற்றல் மூலயமாக மாணவர்களுக்கு ஒரு விஷயங்களை இப்ப வந்து இப்ப இந்த கூகுள் பிளாட்ஃபார்ம் இருக்கு. இதுல கூகுள் பிளாட்ஃபார்ம்ல வந்துட்டு நிறைய மாணவர்கள் வந்து நிறைய வந்து ஒரு சின்ன கருத்துக்களை வந்து ஷேர் பண்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அது போல வந்து பாத்தீங்கன்னா ஆக்டிவிட்டி, அது போல வந்து பாத்தீங்கன்னா கிளாஸ் ரூம் லேர்னிங்ஸ், இப்படி நிறைய விடயங்கள்ல வந்து இந்த இணைக்கற்றலை வந்து நம்ம உருவாக்கி கொள்ள முடியும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு மாணவர் இருக்கக்கூடிய அறிவார்ந்த பிம்பங்கள், இன்னொரு மாணவர் இருக்கக்கூடிய அறிவார்ந்த பிம்பங்கள் ஒன்றோடு இணைகிற பொழுது புதிய கருத்தாக்கம் அங்கே உருவாக்கப்படுகிறது. அந்த புதிய கருத்தாக்கத்தின் அடிப்படையில் அந்த மாணவன் வந்து பாத்தீங்கன்னா நிறைய அவனுடைய நடத்தைசார் பண்புகளை அவன் வந்து மேம்படுத்துவதற்கு இந்த இணைக்கற்றல்ங்கிறது மிகப்பெரிய ஒரு களமாக இருக்கிறது. அந்த இணைக்கற்றல்ங்கிறது வந்து நம்ம வந்து கோவிட்டு பிறகு பாத்தீங்கன்னா மாணவர் தனித்திருந்தாலும் அதை இணைக்கக்கூடிய பாடமாகவும் இந்த தொழில்நுட்பங்கள் இப்ப வளர்ந்து கொண்டிருக்கின்றன. இப்ப பழைய கல்வி முறையாக இருந்தாலும் மிகப்பெரிய அந்த கல்வி சார்ந்த சிந்தனைகளாக இருந்தாலும் இது கொரோனா காலகட்டத்தில் மீட்டெடுக்கக்கூடிய விஷயங்கள்ல இந்த தொழில்நுட்பம் என்பது மிகப்பெரிய ஒரு உதவியாகவும் முந்துதலாகவும் இருக்கின்றன. கல்வி என்பது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி பாதையிலே போகக்கூடிய மிகப்பெரிய ஒரு களம். அந்த களத்திலே பயணிக்கக்கூடிய ஆசிரியராக நாம் மிகச் சிறப்பாக அந்த களத்தை நாம் பயணிப்போம். மாணவர்களாகிய நீங்களும் அந்த களத்தை மிக சிறப்பாக எதிர்கொண்டு மிகச்சிறந்த சமுதாயத்தில் மிகச்சிறந்த ஆசிரியர்களாக உங்களை உருவாக்கி கொண்டு திறம்பட உங்களுடைய ஆசிரியர் பணிகளை செய்வதற்கு வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன்.
Thank you, sir. Thank you for very informative and excellent work and team, sir. PPT and great presentation was very useful for us. Thank you, sir. Thank you so much, sir. மிக்க நன்றி மேடம். நிறைய கொஞ்சம் பேசணும்னா இருந்தேன். என் கடலூர் மாவட்டத்தில் நேற்று முதலே மின்னிறுத்தம் ஆயிடுச்சுங்க, மழையெல்லாம் கனமழையாக இருப்பதால எங்களால இன்னும் திடீர்னு அதிகமா பண்ண முடியல மேடம். பெரிய ஒரு சூழல் கொடுத்தீங்கன்னா சிறப்பாக பண்ணித்தரோம். மிக்க நன்றி மேடம். To deliver a vote of thanks to all the dignitaries and legislators, let me invite Mr. Sangeeta Madam, Assistant Professor of Health and Wellness Education. Thank you, ma'am. Dear friend to all, I deem it a great honor and privilege to propose the vote of thanks on this memorable moment of International Educational Day. I thank first of all start by giving glory to the eternal God for making today's occasion a resounding success. First and foremost, I thank our special guest Mr. M. Panniselvam, Principal, Central College of Education, Virupachalam, Kadalur, who despite his busy schedules has found time to grace his occasion, and I very thank for your wonderful and valuable speech of topic Recover and Revitalize Education for the COVID-19 generation, which once again is useful for us. Once again, thank you so much, sir. And I express my heartfelt thanks to our line lady principal ma'am and vice principal sir for their unstinting support for this celebration. Next, my sincere thanks to professors, associate professors, assistant professors for their support and cooperation in organizing this event. Last but not the least, I thank the students for their active participation. Thank you, one and all. Thank you. Thank you, madam. Thank you for your thanks, sir. Thank you so much. Now, here comes the end of the webinar. I would like to thank all of you for finding some time to take part in this webinar. Thank you all. முனைவர் பன்னீர்செல்வம் அவர்களுக்கு சார்பாக மிகுந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்வளவு அசௌகரியத்திற்கும் நீங்க இந்த ஒரு நாள்ல வந்து எங்களுக்காக நீங்க ஒத்துட்டு பண்ணி கொடுத்துருக்கீங்க. தேங்க்யூ சோ மச் சார். மிக்க நன்றி மேடம். மிக்க மிக்க நன்றி. நீங்க முதல் பொறுப்பு ஏற்று அந்த கல்லூரியில நாங்க பேசணுங்கிறது வந்து ரொம்ப மகிழ்ச்சி. இந்த ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ஜிஆர்டி கல்வி குழுமத்திற்கும் முதல்வர் அவர்களுக்கும் அத்தனை பேருக்கும் என்னுடைய இதயம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.